உங்களோட சர்ஃபேசஸ், அதாவது கவுண்டர் டாப்ஸ் அண்ட் டேபிள்ஸ் ஏதாவது நீங்க கிச்சன்ல இருக்குன்னா அது முடிஞ்ச அளவுக்கு கிளியரா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஐ லெவல்ல அதுதான் இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம உள்ள வந்தோன்னே கிச்சன் கவுண்டர் டாப்லயும் டேபிள்லயுமே ஏதாவது நம்மளுக்கு வைக்க தோணும். ஸோ அதை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அதை கிளியரா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். நம்ம பார்த்தோன்னே நம்மளுக்கு கிச்சன் கிளட்டரா தெரியறதுக்கு காரணம் நம்மளோட ஃபிளாட் சர்ஃபேசஸ் தான். ஃபிளாட் சர்ஃபேசஸ் அப்படின்னு சொல்லும் போது ஃப்ரிட்ஜும் நம்மளுக்கு ஃபிளாட் சர்ஃபேசஸ் தான். ஃப்ரிட்ஜோட டாப் மட்டும் கிடையாது, ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட்டுமே கூட. ஸோ அது சொல்ல போனா ரொம்ப பெரிய சர்ஃபேஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பெருசா இருக்கும். ஸோ வந்து அந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட் ஃபுல்லா நம்ம வந்து மேக்னெட்ஸ், டெக்கார் பீசஸ், இல்ல வந்து மீல் பிளானர் லிஸ்ட்னு ஃப்ரண்ட் ஃபுல்லா நம்ம ஒட்டிருந்தோம்னா அதுவும் ஒரு கிளட்டர்னஸ் தான் கொடுக்கும். பார்க்கறதுக்கு விஷுவலா நம்மளுக்கு இதுல என்ன இருக்கு கிளட்டரா அப்படின்னு நம்ம தோணலாம். பட் நம்ம விஷுவலா அதை பார்க்கும்போது அதை நம்ம மைண்ட்ல வந்து நிறையவே அஃபெக்ட் பண்ணும்.